திருப்புகழ் 615. கொண்டாடி கொஞ்சு மொழிகொடு கண்டாரை சிந்து விழிகொடு கொந்து ஆறச் சென்ற குழல்கொடு வடமேறு குன்றோடு ஒப்பு என்ற முலைகொடு நின்று ஓலக்கம் செய் நிலைகொடு கொம்பா எய்பூண்ட இடைகொடு பலரோடும் பண்டாடச் சிங்கியிடும் அவர் விண்டு ஆலிக்கின்ற மயிலன்ன பண்பார் இட்டம் செல் மருளது விடுமாறு பண்டே சொல் தந்த பழமறை கொண்டே தர்க்கங்கள் அற உமை பங்காளர்க்கு அன்று பகற்பொருள் அருள்வாயே. வண்டாடத் தென்றல் தடமிசை தண்டாது புண்டரீக மலர் மங்காமல் சென்று மதுவை செய் வயலூரா வன்காலக் கொண்டல் வடி ஒரு சங்கிராம கஞ்சன் விழ உதை மன்றாடிக்கு அன்பு தரு திருமருகோனே. திண்டாடச் சிந்து நிசிசரர் தொண்டாடக் கண்ட அமர்பொரு செஞ்சேவல் செங்கை உடைய சண்முகதேவே சிங்காரச் செம்பொன் மதில் அது அலங்காரச் சந்திர கலை தவள் தென்சேரி குன்றில் இனிது உரை பெருமாளே. செஞ்சேவல் செங்கை உடைய சண்முகதேவே பண்டே சொல் தந்த பழமறை கொண்டே தர்க்கங்கள் அற உமை பங்காளர்க்கு அன்று பகற்பொருள் அருள்வாயே. வண்டுகள் மகிழ்ந்து மொய்த்து விளையாட தென்றல் காற்று வீசும் நீர்நிலையில் உள்ள தாமரை மலர்கள் வாடாமல் அவற்றினிடம் போய் தேனை பருகும் இயல்புடைய வயலூரில் வீற்றிருப்பவனே. வன்மை உடைய கரிய மேகத்தின் வடிவினனாய் அந்த போர் செய்யும் எண்ணத்தில் நாம் கம்சன் இறக்குமாறு தாக்கி வாதாடின கண்ணபிரானுக்கு அன்பு செலுத்தும் அழகிய மருமகனே. சிதறுண்ட அசுரர்கள் திண்டாடும்படியும் அடிமை மேற்கொள்ளும்படியும் போரை செய்த செந்நிறமான சேவல் கொடியை கையில் கொண்ட சண்முகனே. செஞ்சேவல் செம்கை உடைய சண்முகதேவே அழகிய செம்பொன் மதிலின் அலங்காரம் கொண்டதான சந்திரனின் கலைகள் தவழ்கின்ற தென்சேரி மலைப்பதியில் இன்பத்துடன் வீற்றிருக்கும் பெருமாளே. விலைமகளிர் சிறப்பாய் பேசி கொஞ்சிப் பழகும் பேச்சுக்களை கொண்டு தாம் சந்திப்பவரின் உள்ளத்தை வெட்டி அழிக்கும் கண்களை கொண்டும் மலர்கொத்துக்கள் நிறைய அணிந்த கூந்தலை கொண்டும் மிக்க அழகான உடல் வடிவமைப்பை கொண்டும் பழமை நட்பு போல் பலவேருடனும் பேசி வயப்படுத்துவர். அத்தகைய விலைமகளிரின் வாய்விட்டு கூவும் மயில் போன்ற நடிப்பினாலே என் விருப்பம் அந்த விலைமங்கையர் மீது செல்லும் மயக்கம் நீங்குமாறு பழமை வாய்ந்த சொற்களினால் ஆன பழைய வேத மொழியை கொண்டு பண்டே சொல் தந்த பழமறை கொண்டே தர்க்கவாதங்களுக்கு இடம் இல்லாதபடி தெளிவாய் தர்க்கங்கள் அற உமையை ஒரு பக்கத்தில் கொண்ட சிவபெருமானுக்கு உமை பங்காளர்க்கு முற்காலத்தில் உபதேசித்த பொருளை எனக்கு நீ அருள்வாயாக. அன்று பகற்பொருள் அருள்வாயே. தென்சேரி குன்றில் இனிது உரை பெருமாளே.